ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம ஹோலி நேம்ஸ் மாதாஜி, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா மாதாஜி. ஹேரம்பன் ரமன் பிரபுஜி, பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நம்ம வந்துட்டு இன்னைக்கு டே 5 பாக்குறோம். க்ளோரிஸ் ஆஃப் ஹோலி நேம், கலியுகத்தோட தர்மம், பகவானை அடையும் மார்க்கம். ரொம்ப ஈஸியானது. உண்மையிலேயே வந்துட்டு நம்மளுக்கு பகவான் 24 hours கொடுத்துருக்காங்க ஒரு நாளைக்கு. பகவான் கொடுத்த நேரம், பகவான் கொடுத்த எல்லாமே இல்லைங்களா, நம்ம என்னெல்லாம் நம்மளே சேர்த்து எல்லாருமே பகவானோட சம்பந்தம் தான் இல்லைங்களா. அப்படின்னும் போது நம்ம வந்து பகவானுக்கு பக்தி பண்றதுக்கோ இல்ல பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறதுக்கோ, அதுவும் கலியுகத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டி, அதுக்கான ரெஃபரன்ஸ் ஸ்லோகம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏதோ வந்து யாரோ நினைச்சாங்க, ஏதோ சொன்னாங்க, அப்படி கிடையாது. எல்லா பரம்பரைகளிலும் சொல்றதும் இந்த ஒரு விஷயம்தான். பகவான் நாமத்தை உச்சரிக்கணும் கலிகாலத்துல அப்படின்றத வந்துட்டு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அந்த வகையில நம்ம வந்துட்டு இப்போ ஸ்பெஷல் கிளாஸஸ் ஹோலி நேமோட க்ளோரிஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதுல கௌடிய சம்பிரதாயம், அதுல உள்ள ரெஃபரன்ஸ்ல அங்க உள்ள ஆச்சாரியர்கள் அவங்களோட கைடன்ஸ்ல நம்ம வந்துட்டு ரெஃபரன்ஸ் லோக்கால நம்ம பாக்குறோம். பாகவதத்துல இருந்து ரெஃபரன்ஸ் லோக்காஸ்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இது நம்ம என்ன இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இவ்வளவு ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்காங்க, எல்லா பரம்பரைகளும் அங்கீகரிச்சிருக்கு, பகவானோட நாமத்தை உச்சரிக்கணும் கலியுகத்துல பகவானை அடையறதுக்காக அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஆணித்தரமா நம்ம மனசுல பதிய வச்சு, இந்த பிறப்பிறப்பு சுழற்சி இதோட போதும், அனாதி காலத்துல இருந்து சென்ஸ் கிராட்டிபிகேஷன், நம்மளுக்கு விருப்பப்பட்ட மாதிரியான வாழ்க்கை அப்படின்ற மாதிரியே வாழ்ந்து வாழ்ந்து நம்ம எதையும் வந்து நம்ம ஏர்ன் பண்ணல இல்லைங்களா. திரும்ப கஷ்டத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படின்னும் போது நமக்கு கிடைச்ச ஒரு மார்க்கத்தை நம்ம, ரொம்ப இன்டெலிஜென்ட் பீப்புள் எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு நன்மைகளை செஞ்சுப்பாங்க, மற்றவங்களுக்கும் நன்மைகள் செய்வாங்க இல்லைங்களா. இந்த வகையில இவ்வளவு ஆச்சாரியர்கள், இவ்வளவு கிரந்தங்கள் நமக்கு வந்து குறிப்பிட்டு கொடுத்திருக்கு. பகவான் நாமத்தை உச்சரிச்சால் மட்டுமே போதும், கலியுகத்துல நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்ற வகையில நம்ம என்ன பண்ணணும், அது ஸ்திரமா நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு க்ஷணமும் நம்ம அதை ஞாபகப்படுத்தி நம்ம பகவான் நாமத்தை உச்சரிச்சு இந்த பிறப்பு இறப்பு சுழற்சி அப்படின்றத நம்ம கட் பண்ணி அதுலேருந்து நம்ம வெளியில வரணும், பகவானை அடையணும், பகவானை திருப்தி பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு டே 5 நம்ம பார்க்க போறோம், க்ளோரிஸ் ஆஃப் ஹோலி நேம்ல. அதுல நம்ம இன்னைக்கு சைத்தன்ய மகாபிரபு அவங்களோட சிக்ஷாஷ்டகம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம் ரெஃபரன்ஸ் லோக்கமா. சைத்தன்ய மகாபிரபு அப்படின்னு நம்ம நிறைய கேட்கிறோம் இல்லைங்களா. ஒவ்வொரு பரம்பரையிலயும் அவங்கவுங்க ஆச்சாரியர்கள் குருக்கள் பத்தி நிறைய நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில பிரம்ம கௌடிய சம்பிரதாயம் அதுல வந்து சைத்தன்ய மகாபிரபு அவங்க வந்து அவதாரம் பண்ணாங்க, பகவானோட அம்சமே அப்படின்னு. அதற்கு ஒரு காரணமும் சொல்லுவாங்க. ராதாராணியும் கிருஷ்ணரும் பேசிக்கிட்டு இருந்த சமயத்துல ராதாராணி வந்து சொன்னாங்களாம், நாங்கெல்லாம் அனுபவிச்ச ஒரு விஷயத்த நீங்க அனுபவிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே பகவான் வந்து கேட்பாங்களாம், எனக்கு தெரியும், அவங்க தான் ஆல் ப்ரொவைடிங் இல்லைங்களா, எல்லாத்துலயும் ஒரு இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது, அணுவிலையும் பரமாத்மாவா பகவான் இருக்காங்க. அப்படின்னும் போது எல்லாமே தெரிஞ்சு எல்லாமே பகவானோட கட்டுப்பாட்டுல இருக்கும்போது நான் அனுபவிக்காத ஒரு விஷயமா அப்படி என்ன இருக்கு அப்படின்னு வந்து கேட்டாங்களாம். அப்போ வந்து ராதாராணி சொன்னாங்களாம், பக்தியை நீங்க வந்துட்டு ஏத்துக்கிட்டு இருக்கீங்க இது வரைக்கும், ஆனா வந்து அதை செய்யும் போது ஒரு சுகம், அதுல ஒரு பிளிஸ்ஃபுல்னஸ், பரமானந்தம் இருக்கு இல்லையா, அதை நீங்க அனுபவிச்சது இல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்களாம். உடனே வந்துட்டு ஓ அப்படியா, அதுலயும் அதனாலதான் பக்தர்கள் அதுல அவ்வளவு தெளிச்சிருக்காங்களா, நான் வந்து அந்த சுகத்தையும் நான் வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுதான் ராதாராணி அவங்களோட மூட்ல, அவங்களோட கோல்டன் காம்ப்ளெக்ஷன்ல சைத்தன்ய மகாபிரபுவா பகவான் அவதாரம் எடுத்தாங்க அப்படின்றதுதான் நம்ம பாக்குறோம். நிறைய அவதாரங்கள், ஹிடன் அவதாரங்கள் உண்டு. அதுல இது ஒரு ஹிடன் அவதாரம் அப்படின்றது ரொம்ப பிரசித்தியா நம்ம பாக்குறது வந்து தசாவதாரங்கள் இல்லைங்களா, பிரசித்தமா பாக்குறது. ஆனா வந்துட்டு இந்த நிறைய இன்காஷன், இந்த சக்தி ஆவேச அவதாரம், குண அவதாரம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஹிடன் அவதாரம் நம்ம சொல்லுவோம், யுக அவதாரம் அப்படிலாம் நம்ம பாக்குறோம். அந்த வகையில சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரம் ஒரு ஹிடன் அவதாரம். ஒரு பக்தன் எப்படி பக்தி பண்ணணும், அவங்க எப்படி பிளிஸ்ஃபுல்லா இருப்பாங்க, அந்த விஷயம்லாம் வந்துட்டு நமக்கு
கொடுக்கறதுக்காக சங்கீர்த்தன யஜ்ஞத்தை நமக்கு எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக கலியுகத்துல பகவான் வந்து அவதாரம் பண்ணாங்கன்றது. அந்த வகையில அவங்க வந்துட்டு நிறைய விஷயங்கள் எதுவும் வந்துட்டு நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி இது புக்ஸ் அப்புறம் வந்துட்டு ஸ்லோகங்கள் இதெல்லாம் நிறைய அவங்களுக்கு கொடுக்கல. அவங்க நமக்கு கொடுத்த ஒரு விஷயம் என்னன்னா சிக்ஷாஷ்டகம் அப்படின்றதுதான் 8 ஸ்லோகங்கள் அதுல இருக்கும். அது ஒண்ணுதான் சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்தது. அந்த வகையில அந்த சிக்ஷாஷ்டகம் அதோட ரெஃபரன்ஸ் தான் நம்ம பாக்குறோம் இதுல. சரிங்களா? அதுல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் வாசிக்கலாமா? அவசியம் மாதாஜி, அவசியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இத தவறு இருந்தா மன்னிக்கோங்க மாதாஜி. மாதாஜி தவறு வராது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்படியே மங்களாச்சரணம் மாதாஜி, மங்களாச்சரணம் வாசிச்சுட்டு மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान् वितन्तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. श्लोकम नंबर 1 माताजी. चेतो दर्पण मर्जनं भव महात्मवग्निर्वपनं श्रेय कैरव चंद्रिक वितरणं विद्यवधू जीवनम्. आनन्दं बुद्धिवर्धनं प्रतिपादं पूर्णां प्रतिस्वदनम्. सर्वात्मस्नपनं परं विजयते श्री कृष्ण संकीर्तनम. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. மாதாஜி எது சொன்னீங்களா? Thanks for giving this chance மாதாஜி. எல்லாமே ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப நம்ம சிக்ஷாஷ்டகம் சைத்தன்ய மகாபிரபு கொடுத்த ஸ்லோகங்கள், அது 8 ஸ்லோகங்கள். அஷ்டகம்னு 8 இருக்கும் இல்லைங்களா? அந்த ஸ்லோகங்கள்ல அது 8 ஸ்லோகங்கள் இருக்கும். அங்க சிக்ஷாஷ்டகம் கொடுத்திருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் தான் நம்ம பாக்குறோம். Let there be all victory for the chanting of the holy name of Lord Krishna, which can cleanse the mirror of the heart. நம்மளுடைய இதயத்தை தூய்மைப்படுத்தும் எது? பகவானோட நாமம் இல்லைங்களா? அதுதான் வந்து நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Stall the miseries of the blazing fire of material existence. நம்மளோட இந்த அனல் இல்லைங்களா? அனல் அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து சிரமத்தை கொடுக்குற ஒரு விஷயம் தான் இந்த ஜட உலக பிறப்பிறப்பு சுழற்சி அப்படின்றது. நிறைய டிராவல் இல்லைங்களா? அலைஞ்சி மேலுலகம் கீழுலகம் மேலுலகம் கீழுலகம்ட்டு
ஆத்மா என்ன பண்ணுது, ரொம்ப ஜேர்னில ஈடுபட்டுட்டே இருக்கு. ஏன்னா அக்வாட்டிக்ஸ்ல இருந்து ஹியூமன் லைஃப் வர்றது பெரிய விஷயம். அதுக்கே நிறைய நம்ம வந்து பிறப்பிறப்பு சோஷியல வந்திருக்கோம். அதுலயும் ஹியூமன் லைஃப்ல நம்ம இன்னும் பக்தி மார்க்கத்துக்கு வராம இருந்தோம்னா இன்னும் சிரமம். மறுபடியும் கீழே நம்ம 13வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லைங்களா, மறுபடியும் லோயர் ஸ்பீஷிஸா நம்ம பிறந்து மறுபடியும் ஹியூமன் லைஃப் வந்து அதுல நம்மளுக்கு பக்தி பகவான் அப்படின்னு தெரிஞ்சு அப்புறம் நம்ம முக்தி அடைஞ்சு அப்படின்றது அந்த வகையில இவ்வளவு சிரமமான ஒரு ஜட வாழ்க்கை, பிறப்பிறப்பு முதுமை நோய், அப்புறம் அத்தியாத்மா அதிபூதா அதிதெய்வா அப்படின்ற கஷ்டங்கள்லாம் நமக்கு உண்டு இல்லையா. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம நொடி பொழுதுல நம்மளால விட்டு அதுல இருந்து நம்மளால வெளியில வர முடியும். எப்படின்னா நொடி பொழுது சரணாகதி, பகவான்கிட்ட சரணாகதி பண்ணி பகவானோட நாமத்தை உச்சரிச்சால் மட்டுமே நம்மளால என்ன பண்ண முடியும். நம்மளால அந்த மார்க்கத்திலே நம்மளால வேற எதுவும் சிரமமான மார்க்கம்லாம் நம்ம தேடணும் அப்படின்றது கிடையாது. இந்த நாமத்தை உச்சரிக்கிற அந்த ஒரு மார்க்கத்திலே நம்ம பகவானை நம்ம அடைய முடியும் அப்படின்றதுதான். அந்த வகையில தான் நம்ம இங்க பாக்குறோம். அது என்ன பண்ணுது, பகவான் நாமம் நமக்கு என்ன நன்மை கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டாப் த மிசரிஸ் ஆஃப் த பிளேசிங் ஃபயர் ஆஃப் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ். த சாண்டிங் இஸ் த வேக்சிங் மூன் தட் ஸ்ப்ரெட்ஸ் த ஒயிட் லோட்டஸ் ஆஃப் குட் ஃபார்ச்சூன் ஃபார் ஆல் லிவிங் என்டிட்டிஸ். நம்ம எல்லாருக்கும் அந்த குளுமையை சரிங்களா, அந்த நிலாவோட அந்த இது இருக்கும் இல்லைங்களா, கதிர்கள், அது ரொம்ப குளுமையா இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி குட் ஃபார்ச்சூன் நமக்குலாம் வந்து நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பாக்குறோம் பகவானோட நாமத்தை வச்சிருக்குது. இட் இஸ் த லைஃப் அண்ட் சோல் ஆஃப் ஆல் எஜுகேஷன். நம்ம வந்து வேதத்தெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு கலியுகத்துல என்ன பண்ணா பகவான் அடைய முடியும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா பகவான் நாமத்தை உச்சரிக்கிறது தான் அப்படின்றத நமக்கு தெரிய வரும். எவ்வளவு கிரந்தங்கள் எல்லாமே நம்ம வாசிச்சாலும் கலியுகத்தோட தர்மமா பகவான் அடைய மார்க்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது பகவான் நாமத்தை உச்சரிக்கிறது தான். The chanting of the holy name of Krishna expands the blissful version of transcendental life. நம்ம சாண்டிங் பண்ண பண்ண நமக்கு என்ன ஏற்படும், பரமானந்த நிலை ஏற்படும். அதை நம்மளால அனுபவிக்க முடியும். சரிங்களா, அதுதான் மிக தெரிஞ்சோம். இட் கிவ்ஸ் த கூலிங் எஃபெக்ட் டு எவ்ரி ஒன் அண்ட் எனேபிள்ஸ் ஒன் டு டேஸ்ட் ஃபுல் நெக்டர் அட் எவ்ரி ஸ்டெப். டிவோஷனல் சர்வீஸ்ல ப்ராக்ரஸ்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துலயும் நம்மளால அந்த பிளிஸ்ஃபுல்னஸ் அந்த டேஸ்ட் நம்மளால உணர முடியும். நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, டிவோஷனல் சர்வீஸ்ல ப்ராக்ரஸ் அப்படின்றது ஸ்ரத்தா, சாதுசங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி, நிஷ்டா, ருச்சி, ஆசக்தி, அதுக்கப்புறம் வந்துட்டு பாவா, பிரேமா அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அந்த வகையில ஸ்டேஜஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் பார்த்தோம். அந்த மாதிரி நம்ம பக்தியில நம்ம முன்னேற்றம் அடைகிறோம் இல்லைங்களா, அதுல நம்மளுக்கு வந்துட்டு அவ்வளவு நம்மளுக்கு வந்துட்டு இனிமையான ஒரு விஷயத்த நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் பகவானோட நாமம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட உயர்ந்த பகவான் நாமத்தை நம்ம அவசியம் நம்ம உச்சரிக்கணும். அது ஒண்ணுதான் பிரதானமா நம்ம வாழ்க்கையில நம்ம எடுத்துக்க வேண்டியது. ஏன்னா அது நம்ம மனதை தூய்மைப்படுத்துது. ஏன்னா மனம்தான் ஆசைப்படுது இல்லையா இந்த ஜட உலக விஷயங்கள்ல. அதனால என்ன ஆயிடுது, மனம் நிறைய ஆசைகள்னால இம்பியூரா இருக்கு. இந்த கண்டிஷனல் சோலை நம்ம இருக்கிறோம். அந்த வகையில அது வந்து மனதை வந்து கிளீன் பண்ணி பகவானை நமக்கு காமிச்சு கொடுத்து நம்ம இந்த பிறப்பிறப்பு சுவிட்ச்ல இருந்து வெளியில ஒரு மார்க்கத்தை கொடுத்து நமக்கு எப்பயும் பரமானந்தத்தை கொடுக்கறது தான் பகவானோட நாமம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு ஒரு ஸ்டோரியும் நம்ம பார்த்துருவோம். புத்திமந்தா கான் அவங்களோட ஸ்டோரி தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா, துர்கா மாதாஜி யாரும் வாசிக்க விருப்பப்படுறாங்கன்னு கேட்டு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், ஸ்டோரிஸ் யார் வாசிக்க விருப்பப்படுறாங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. Chanakiraman Prabhuji, Hare Krishna, Rajshukula Prabhuji. Next, Shri Vidya Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Prabhuji. Buddhimanta Khan. When Chaitanya Mahaprabhu was there, one gentleman, he was made into a Mohammedan. He was very rich man and the Nawab of Bengal. Hussain Shah, when he was boy, was his servant. Later on he became the Nawab, the king. So one day the Nawab was being messaged and his wife saw that there is a strip on the back. So she asked the Nawab, what is this? So he started that when I was poor boy, I was servant of Buddhimanta Khan. And I committed some wrong. So he whipped me with can. She said to the Nawab, then it is sign that you were a servant of
Buddhimanta sometimes before. If people will see and we will explain. That is an insult for you. Nawab replied, "Oh, what is that? He was just like my father. He just chastised me. I don't mind. No. Nawab's wife said, we should kill him so that he may not say to anyone that you were sometimes his servant." Hare Krishna. So Nawab disagreed. Nawab said, no one, he threatened me, just like my son, and I accepted him as my father. It is not possible to kill him. Then the queen suggested that at least you make him a Mohammedan, then that will be the punishment. So the king or the Nawab said, all right, I shall make him. Because in those days, to make a Hindu to Mohammedan, it was very easy. The Mohammedans, they have got a part. It is called bandhana, sadhana. So if a Mohammedan takes little water from the sadhana and sprinkles upon a Hindu, then Hindu community will immediately reject him. Oh, he was become Mohammedan. Hare Krishna Mataji. Krishna Prabhuji, pranams. Thank you, Prabhuji. Hare Krishna. Durga Mataji, அடுத்தது வேற ஸ்ரீ வித்யா மதாஜி வாசி. Yes, Mataji. Shri Vidya Mataji. Hare Hare Krishna. Krishna, Shri Vidya Mataji. Pranam Mataji. Krishna Mataji, pranams Mataji. This was the Hindu community. Therefore, so many Mohammedans were there in India, and ultimately, by the British policy, they divided. They were not actually Mohammedans coming from Turkey or from West. They were from lower class Hindus. But the Hindus were so foolish that if a Mohammedan sprinkled some water in this way, so he became a Mohammedan, and he is rejected. In this way, the Mohammedan population was there. Hare Krishna Mataji. Then the Nawab called him one day and took little water from his pot and sprinkled, and it was the law. He has become Mohammedan. He has become Mohammedan. So he went to a Bhattacharya. So what is the atonement? Buddhism, Buddhiman can't say, now I have become a Mohammedan. Just see the conception. And the Bhattacharya said that you drink 1 pound of molten lead. How it is possible? That is the atonement. Hare Krishna. Hare Krishna Mataji. Mataji. வேற யாரும் வாசிக்க விருப்பப்படுறாங்களா பாத்துக்கலாங்களா? Hare Krishna Mataji. Rakti Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna. So in this way he was fulfilled. He went to Chaitanya Mahaprabhu. He was very respectable man, and Chaitanya Mahaprabhu laughed that this the condition of the Hindu society. So he said that I tell you that you go to Vindavana and chant there Hare Krishna. That's all. Hare Krishna Mataji. Thank you Mataji. Hare Krishna. So நம்ம இன்னைக்கு வந்து புத்திமந்த கான் அவங்களோட ஸ்டோரி தான் நம்ம பார்க்க போறோம். சைத்தன்யா சரித்தாமிர்தம் அப்படின்றது இப்ப வந்து பாகவதம் பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? நிறைய பகவானோட அதாவது எப்படி இந்த உலகத்துல உருவாக்குனாங்க அப்படின்னா அதை சேஜஸ் கேட்பாங்க, 6 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து இந்த உலகம்ல எப்படி உருவாச்சு, பகவான் எப்படி உருவாக்குனாங்க, எல்லா தாத்பரியங்களும் அடங்கி அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் கிருஷ்ண அப்படின்ற வகையில பாஸ்ட் டைம்ஸ் இதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ டிவோட்டிஸோட பாஸ்ட் டைம்ஸ் இதெல்லாம்
அந்த மாதிரி சைத்தன்ய சரிதாமிர்தம் அப்படின்றது என்னன்னா சைத்தன்ய மகாபிரபுவோட பாஸ்ட் டைம்ஸ். அதுதான் நம்ம அதுல பார்ப்போம். அவங்க எங்க பிறந்தாங்க, அப்புறம் அவங்களோட வாழ்க்கை வரலாறு என்ன அப்படின்றதெல்லாம் தான் நம்ம அதுல தெரிஞ்சுப்போம். அந்த வகையில அதுல வந்து ஆதிலீலா, மத்தியலீலா, அந்திலீலா அப்படின்னு வந்து 3 பாகமா உண்டு. பாகவதத்துல 12 கேண்டோ பாக்குறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இதுல வந்துட்டு 3 அத்தியாயங்கள் அப்படி சொல்லலாம். ஆதிலீலா, மத்தியலீலா, அந்தலீலா அப்படின்ட்டு. அந்த வகையில இது வந்து மத்தியலீலாவுல 25வது சாப்டர்ல வர ரெஃபரன்ஸ் தான் இந்த பாஸ்ட் டைம்ஸ். இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு புத்திமந்தா கான் அப்படின்றவங்க இருக்காங்க சரிங்களா? அவங்க கிட்ட ஒரு சின்ன பிள்ளை வேலையில இருக்கு, சர்வெண்டா இருக்கு சரிங்களா? அந்த வகையில அவங்க வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு ஒரு குளம் வந்து வெட்ட சொல்றாங்க. அந்த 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 வேலையில அவங்க என்ன பண்றாங்க, ஒரு சிறிய தவறு செஞ்சிடறாங்க. அதனால அவங்கள வந்து இவங்க ஒரு அடி கொடுத்து பனிஷ் பண்ணிடுறாங்க. அந்த தழும்பு அந்த குட்டி பிள்ளை மேல இருந்தது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆச்சுன்னா, அந்த பிள்ளையே என்ன ஆயிடுதுன்னா நவாப் ஆஃப் பெங்காலா அவங்க வந்து ஹுசேன் ஷாவா அவங்க வராங்க. ஆனாலும் அவங்க வந்து அந்த புத்திமந்தா கான் அவங்க கிட்ட வந்து ரொம்பவே அன்போட மரியாதையோட இருக்காங்க. ஏன்னா அவங்கதான் இவங்களை நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க அவங்க வாழ்க்கை ஃபுல்லாவும். அதனால அவங்க கிட்ட ரொம்ப அன்போட இருக்காங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க வந்து ஒரு நாள் நவாபோட அவங்க ஒய்ஃப் வந்து இவங்களுக்கு மசாஜ் பண்றாங்க. அப்ப பார்த்தா அவங்க பின்னாடி தழும்பு தெரியுது அப்ப அவங்க உடம்புல. அப்ப அவங்க அதை பார்த்துட்டு இது காரணம் என்னன்னே அவங்க சொல்றாங்க இந்த பாஸ்ட் டைம்ஸ். நான் இந்த மாதிரி வந்துட்டு சின்ன பிள்ளையா இருக்கும்போது புத்திமந்தா கான் அவங்க கிட்ட வந்து நான் வந்து சர்வெண்டா இருந்தேன். அப்ப நான் தவறு பண்ணிட்டேன். அதனால எனக்கு அவங்க வந்துட்டு இந்த குச்சாலையில வந்து அடிச்ச அந்த தழும்புதான் அப்படின்றத சொல்றாங்க. அதனால அவங்க வருத்தமும் படல. ஏன்னா அவங்கதான் இவங்க ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டாங்கன்றதுனால ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது வந்து அந்த குவீனுக்கு வந்துட்டு கொஞ்சம் மனசுக்கு வந்துட்டு ஒப்புக்கல. உடனே என்ன சொல்றாங்கன்னா, அப்ப நீங்க அவங்களை பனிஷ் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவங்க இன்சல்ட் பண்ணிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி. ஆனா இவங்க வந்து அதுக்கு ஒத்துக்கல. இல்ல அது மாதிரி பண்ணக்கூடாது, அவங்க எனக்கு அப்பா மாதிரி என்னைய நல்லா பாத்துக்கிட்டாங்க, அதனால நான் அவங்கள அந்த மாதிரி பனிஷ்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க. இல்ல நீங்க அவங்கள வந்து அழிக்கணும் அப்படின்றத இவங்க வந்து சொல்றாங்க. அது வந்து இவங்க நவாப் வந்து ஏத்துக்கல. என்னால அப்படி செய்ய முடியாது அப்படின்றத சொல்றாங்க. என்னை அவங்க வந்து ஒரு தன்னோட பையன் மாதிரி என்னை அவங்க வளர்த்தாங்க, நான் அவங்கள அப்பாவா நான் பாக்குறேன், அதனால என்னால அவங்கள கொலை பண்ண முடியாது, அழிக்க முடியாதுன்றத சொல்றாங்க. உடனே அவங்க என்ன சொல்றாங்க, சரி அவங்க வந்து நீங்க வந்து ஒரு முகமதியனா மாத்திடுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுவே அவங்களுக்கு கிடைச்ச பனிஷ்மெண்டா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பெல்லாம் என்ன அப்படின்னா, ஒரு கல்ச்சர் ஒண்ணு இருந்தது. அந்த ஒரு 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 பாட்ல தண்ணி வச்சிருப்பாங்களாம். அது வந்து பத்தனா அப்படின்றது அந்த பெயர் சரிங்களா? நம்மள இந்த முனிவர்களை கமெண்ட்ல வச்சிருப்பாங்கல்ல, தீர்த்தம் வச்சிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இவங்களும் ஒரு தீர்த்தம் வச்சிருக்கிறாங்க. அந்த தீர்த்தத்தை யார் மேல தெளிக்கிறாங்களோ அவங்க வந்து முஸ்லீமா அவங்க கன்வெர்ட் ஆயிட்டாங்க அப்படின்றது. அது அந்த ப்ராசஸ். ஒரு இதுல இருந்து இன்னொரு இதுக்கு மாறுறது, அந்த மாதிரி ஒரு வழக்கம் இருந்தது. அப்ப வந்து என்னாச்சு, உடனே சரின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து அவங்க அந்த ஒய்ஃப் சொன்னாங்க இல்லையா, அந்த சஜஷன் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களை அழிக்கிறத விட இது பரவாயில்லன்னு அவங்களுக்கு தோணிருக்கும். அதனால அவங்களும் சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அதே மாதிரி அவங்க ஒரு நாள் அவங்கள வர சொன்னாங்க. அந்த காலத்துல இந்த பழக்கம் இருந்தது. ஆக்சுவலா வந்துட்டு நிறைய முஸ்லிம்ஸ் இருக்காங்க அப்படின்னா இந்தியாவில. அவங்களாம் வந்துட்டு நிஜமாலுமே இந்த மாதிரி டர்க்கி இந்த வெஸ்ட்ல இருந்து மைக்ரேட் ஆகி வந்து கன்வெர்ட் அங்க வந்து நம்மள வந்துட்டு கன்வெர்ட் பண்ணதெல்லாம் கிடையாது. இவங்க இங்கேதான் சிறப்பா இவங்களோட வாழ்க்கை வாழ்வாங்க. அங்க என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த மாதிரி கொஞ்சம் குழப்பங்களோட இருந்த நிலைப்பாட்டுல லேசா அந்த தண்ணி தெளிச்சாலே அவங்க கன்வெர்ட் ஆயிட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்களே ஹிந்துஸ் என்ன பண்ண மாட்டாங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்காம இருந்தாங்களாம். சரி இவங்க வந்து கன்வெர்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து கொஞ்சம் வந்து சென்சிட்டிவான விஷயங்களா இருந்தது அந்த காலத்துல சரிங்களா? அப்ப என்னாச்சு, இவங்களையும் உடனே வந்துட்டு கூப்பிட்டு அடுத்த நாள் யாரு புத்திமந்தாக்கான நவாப் வந்து வர சொல்லி அவங்க மேல வந்துட்டு அந்த வாட்டர் எடுத்து அவங்க தெளிக்கிறாங்க. தெளிச்ச உடனே என்ன ஆயிடுது, அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹி ஹாஸ் பிகம் முகமதியன் அப்படின்றத சொல்லி 2 தடவை சொல்லிடுறாங்க. உடனே இது வந்து அவங்களுக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுத்துருது புத்திமந்தாக்கான அவங்கள. ஏன்னா அவங்களுக்கு இதுல வந்து துளியும் விருப்பமே இல்லை. அப்படின்னும் போது இவங்க வந்து ரொம்ப வருத்தப்பட்டு என்ன பண்றாங்கன்னா, நிறைய ஆச்சாரியர்கள் கிட்ட அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி எல்லாத்தையும் விட்டுடுறாங்க. ஃபேமிலி வெல்த் எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க வந்துட்டு நிறைய இந்த இவங்க கிட்ட எல்லாம் பிராமணர்கள் கிட்ட எல்லாம் போயிட்டு கேக்குறாங்க, இப்ப நான் எப்படி நான் வந்து நீ வந்து பியூரிஃபை பண்ணிக்கிறது, இல்லையா நான் எப்படி நான் வந்து வெளியில வர்றது அப்படின்றத கேக்குறாங்க. அப்ப எல்லாரும் சொல்றாங்க, நீ வந்து நல்ல ஹாட் கீ, நல்லா கொதிக்க இருக்கிற நெய் குடிக்கணும். அப்புறம் வந்து லெட்டு, நல்லா மோல்டன் லெட்டு, ஹாட் லெட்டுன்றது ஒரு இது இல்லைங்களா,
கெமிக்கல், அதை வந்து நீ வந்து குடிக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அப்பதான் உனக்கு வந்து இதுல இருந்து விடுதலை கிடைக்கும்லாம் இந்த பிராமணர்கள் எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு சிரமமா இருக்கு. ஏன்னா அது மாதிரி செஞ்சு அதுக்கப்புறம் லைஃபே போயிடும் இல்லையா? அப்படின்னும் போது இவங்க அதுக்கும் மேல இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கிறத விட உயிரிழந்தது வந்து இவங்களுக்கு சரின்னு தான் தோணிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இவங்க இருக்காங்க. அதனால இது தாண்டி வேற ஏதாவது பிராயச்சித்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அவங்க சைத்தன்ய மகாபிரபு அவங்க பாக்குறாங்க. அவங்களோட இது அசோசியேஷன் கிடைக்குது. அப்போ உடனே அவங்க கிட்ட இந்த மாதிரி சொல்றாங்க, இந்த மாதிரி நடந்த விஷயங்கள்லாம். அப்ப சைத்தன்ய மகாபிரபு சொல்றாங்க, போய் விருந்தாவனத்துக்கு போ, அங்க போய் நல்லபடியா சாண்டிங் பண்ணு, நீ வந்து பகவானை நீ அடைஞ்சிடுவ அப்படின்றத சொல்றாங்க. வேற எந்த ஒரு பிராயச்சித்தமுமே தேவையில்லை அப்படின்றத சொல்றாங்க. அந்த வகையில அவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா விருந்தாவனுக்கு போயிட்டு சாண்டிங் பண்றாங்க. நிறைய பிராமணர்களுக்கெல்லாம் வைஷ்ணவர்களுக்கெல்லாம் சேவைகள் பண்றாங்க. சின்ன சின்னதா வேலைகள் செஞ்சு அதுல வர வருமானத்துல ஒரே 5 பைசா அந்த மாதிரிதான் அப்ப கிடைக்குமா. அதுல 1 பைசா தனக்காக வச்சுட்டு மிச்ச காசு எல்லாத்தையும் வர வைஷ்ணவர்களுக்கு அவங்களுக்கு ஃபுட்டு கொடுக்கறது, அவங்களுக்கு சேவைகள் பண்றது, இப்படி அவங்க நிறைய சேவைகள்லாம் பண்ணி அவங்க வாழ்க்கையில அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அந்த வகையில சாண்டிங் பண்ணாலே நம்ம தவறுகள் தெரிஞ்சு பண்ணக்கூடாது. தெரிஞ்சே தப்பு பண்ணிட்டு பிராயச்சித்தம் தர்றதுன்றது, யானை போய் கங்கையில குளிச்சுட்டு ஆத்துல குளிச்சுட்டு திருப்பி வந்து மேல எல்லாம் மண்ணள்ளி போட்டுக்கும் இல்லையா, அது மாதிரி அது வந்துட்டு ஒரு இது ப்ராசஸ் கிடையாது, ரிஃபைன் பண்ற ப்ராசஸ் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்சு தப்பு பண்ணக்கூடாது. அப்படி தெரியாம தவறு நடந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ண, சாண்டிங் பண்ணாலே போதும். நம்ம பகவான் நாமத்தை உச்சரிச்சாலே நமக்கு அந்த பிராயச்சித்தம், அதுதான் ஒரே ஒரு பிராயச்சித்தம், நம்ம பகவானை நம்ம அடையவும் முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த ஸ்டோரியில இருந்து. சரிங்களா? அப்போ என்ன ஒரு வாழ்க்கையில நமக்கு சிரமம் இருந்தாலும், நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, நம்ம இன்னைக்கு பார்த்தோம் இல்லைங்களா, கிளென்சஸ் த மிரர் ஆஃப் த ஹார்ட் அப்படின்றத பாக்குறோம். நம்ம பியூரிஃபிகேஷன், பகவான் நாமம் நமக்கு பியூரிஃபிகேஷன் கொடுக்கும். பகவான் பக்தி, பகவான் மேல நம்ம பண்ற பக்தி, அவங்களோட நாமத்தை நம்ம உச்சரிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்மள என்ன பண்ணா பியூரிஃபை பண்ணும். அந்த வகையில இந்த பாஸ்ட் டென்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போதும் நம்மளால அதை நல்லபடியா உணர முடியுது இல்லைங்களா? இதெல்லாம் நடக்கணும் அப்படின்றது நம்மள தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த பாஸ்ட் டென்ஸ், இந்த அவதாரம், இந்த மாதிரி லீலைகள் எல்லாம் பகவான் பண்றது. அந்த வகையில நம்ம வந்துட்டு இன்னைக்கு இந்த ஸ்டோரி மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். தெரியாம தெரிஞ்சு பண்ணக்கூடாது. ஒருவேளை தெரிஞ்சோ தெரியாமல நம்ம ஏதாவது தவறுகள் பண்ணியிருந்தா கண்டிப்பா பகவான் நாமத்தை உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி அதே மாதிரி தவறுகள் எதுவுமே செய்யாம இருக்கணும். அப்படின்னும் போது நம்ம அந்த பாவங்கள்லாம் தொலைஞ்சு நம்ம பகவானை நம்ம நல்லபடியா அடைய முடியும். அதுக்கு ஒரே ஒரு சாதனம் நாம சங்கீர்த்தனம், ஹரிநாமம் அப்படின்னு நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி, இந்த ஸ்லோகம் வாசிக்க விருப்பப்படுறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. नाम नाम मखारी बहुदाम निज सर्वशक्ति तत्रार्पित नियमिता स्मरणेन कालः एतादृशी तव कृपा बहवोऽनुमापि दुर्दैवं यत्कृशं भजनिनानुरागः. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. My Lord, oh Supreme Personality of Godhead. Mataji, இது translation வாசிக்கிறீங்களா? Yes Mataji. அவசியம் Mataji. My Lord, O Supreme Personality of Godhead, in your holy name there is all good fortune for the living entity, and therefore you have many names such as Krishna and Govinda, by which you expand yourself. You have invested all your potencies in those names, and there are no hard and fast rules for remembering them. My dear Lord, although you bestow such mercy upon the fallen, conditioned souls by liberally teaching your holy names, I am so unfortunate that I commit offenses while chanting the holy name, and therefore I do not achieve attachment for chanting. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. இப்ப நம்ம இங்க என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து சிஷ்டாஷ்டகத்துல 2வது ஸ்லோகம். சரிங்களா? அந்த வகையில பகவான் என்ன சொல்ற, மை லார்ட், ஓ சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், இன் யுவர் ஹோலி நேம் தேர் இஸ் ஆல் குட் ஃபார்ச்சூன் ஃபார் த லிவிங் என்டிட்டி. நமக்கான மார்க்கம் அதுதான். சரிங்களா? சுக்ருதி
அப்படின்னு நம்ம பாக்குறோம். therefore you have many names. பகவானுக்கு ஒரு பேர் தான் இருக்கா? இல்ல, நிறைய இல்லைங்களா? எண்ணிலடங்கா நாமங்கள். அப்போ such as கிருஷ்ணா and கோவிந்தா, by which you expand yourself. நாமத்தின் மூலியமா பகவான் நம்ம கூட இருக்காங்க, நாமாச்சாரியரா. சரிங்களா? நாமம் மூலியமா, கிரந்தம் மூலியமா, அச்சா விக்கிரகம் மூலியமா நம்ம கூட எப்பயுமே பகவான் இருக்காங்க. you have invested all your potencies in those name. பகவானுக்கு எவ்வளவு சக்தியோ அதே அளவுக்கு பகவான் நாமத்திலையும் சக்தி உண்டு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். there are no hard and fast rule for remembering them. நம்ம ஸ்லோகம் வாசிக்கிறதுனா கொஞ்சம் சிரமப்படுவோம், இல்ல வேற ஏதாவது மார்க்கம்னா கொஞ்சம் சிரமப்படுவோம். ஆனா நாமத்தை ஞாபகம் வச்சுக்கிறது, உச்சரிக்கிறது, இதெல்லாம் நமக்கு சிரமம் இருக்காது. அக்ஷரப்பிழை வராது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கிறது ஈஸி இல்லைங்களா? அப்போ இதை ரிமெம்பர் பண்றது நம்மளுக்கு ஈஸியான ஒரு விஷயம். மை டியர் லார்ட், although you bestow such mercy upon the fallen conditions by liberally teaching your holy names, I am so unfortunate. இவ்வளவு சுக்ருதி நமக்கு கொடுத்திருக்காங்க, நன்மைகள் பகவான் நமக்கு கொடுத்திருக்காங்க. ஆனாலும் கண்டிஷன் சொல்ல இருந்து என்ன பண்ணிடுறோம், நம்ம நாம ஜபம் பண்ணும்போது அப்பன்சஸ் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் அதுல நமக்கு அட்டாச்மெண்ட்டும் ஏற்படாம சிரமப்படுறோம் இல்லைங்களா? அதான் இங்க சோ அன்பார்ச்சுனேட் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த வகையில நம்ம இன்னைக்கு டே 5ஓட கிளாஸ் நம்ம பார்த்தோம். ஹோலி நேம் ஸ்பெஷல் கிளாஸ். பகவானோட அனுகிரகத்தில் நம்ம மறுபடியும் நாளைக்கு 6வது டே 5 நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி, சாண்டிங் செஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே இன்னைக்கு நானும் சாண்டிங் பண்றேன் மாதாஜி. எனக்கு ஒரு சான்ஸ் அவசியம் மாதாஜி. நீங்க டிராவல் இருந்தனால தான் உங்களை நாங்க டிஸ்டர்ப் பண்ணல. இன்னைக்கு நீங்களும் அவசியம் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நீங்க கேட்டுக்கிறீங்களா மாதாஜி? இல்ல எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இன்னைக்கு சாண்டிங் யார் பண்ண விருப்பப்படுறீங்களோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் சாண்ட். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீவித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீவித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे.
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare,
Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare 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 Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare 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 Rama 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 Hare Hare Krishna Krishna Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna Krishna Hare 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 Rama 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 Hare Hare Krishna Krishna Hare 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 Rama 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 Hare Hare Krishna Krishna Hare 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 Rama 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 Hare Hare Krishna Krishna Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna Krishna Hare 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 Rama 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 Hare Hare Krishna Krishna Hare Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare Hare
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Shri Vidya Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna devotees. Next year chant Patani and start pannalam. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Prabhuji. Yes Prabhuji. Krishna Chaitanya Prabhu Nityananda, Sri Advaita Gadadhara Vasadi Gaur Bhaktivinoda. Hare Krishna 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 Hare, Hare Rama Rama Rama. Hare Krishna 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 Hare, Hare Rama Rama Hare. Hare Krishna Krishna Hare, Hare Rama Rama Hare. Hare Krishna Krishna Hare, Hare Rama Rama. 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 Hare Krishna Krishna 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 Hare, Hare Rama Rama. Hare Krishna Krishna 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 Hare, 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 Hare Rama Rama.
Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram Ram, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram Ram, Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram, Hare Krishna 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 Hare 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 Ram Ram, Hare Krishna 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 Hare Hare Ram Ram, Hare Krishna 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 Hare Hare Ram Ram, Hare Krishna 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 Hare Ram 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 Ram, Hare Krishna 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 Hare Ram Ram Ram, Hare Krishna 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 Hare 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 Ram Ram. Sri Krishna Chaitanya Prabhu Nityananda, Sri Advaita Gadadhar Vasadi Gaura Bhaktavrinda. Hare Krishna Mataji Vaadpadam. Hare Krishna Prabhuji. Next is chanting Yadvasi. Hare Krishna. Prati Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna.
जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे हरे
Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare,
Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण माता जी. Hare Krishna Rati Mataji. Thank you Mataji. Hare Krishna. Mataji na start pandra Mataji. Hare Krishna. हाँ अवश्य माताजी. हरे कृष्णा हरे कृष्णा. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे,
Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare, Hare Rama Rama Hare Hare,
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Hare Hare. Jai Shri Krishna Chaitanya Prabhu Shri Prabhupada Shri Bhaktivedanta. Hare Krishna Maharaj Ki Jai, Shri Prabhupada Ki Jai. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji, pranams. Okay, Hare Krishna devotees, எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகள். மறுபடியும் இன்னைக்கு நம்ம நல்லபடியா டே 5 பார்த்தோம். மறுபடியும் நாளைக்கு நம்ம டே 6ல மீட் பண்ணலாம் பானுவோட அனுகிரகத்துல. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஜானகி ராமன் பிரபுஜி, ரதி மாதாஜி, பத்மா மாதாஜி அண்ட் ஸ்ரீ வித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Pranam Mataji. கிளாஸ் எண்ட் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.